Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamilan Farm. So இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படினு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் தெலுங்குபாளையம்ல இருக்கக்கூடிய ஒரு டாக் கேனலுக்கு தான் வந்திருக்கோம். சோ இந்த டாக் கேனல்ல ஸ்பெஷல் என்ன அப்படினா ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து ஷோ குவாலிட்டில பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியலா நிறைய டாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஜெர்மன் ஷெப்பர்ட் தாண்டி என்ன பிரீட் பண்றாங்க அப்படினா லாப்ரடார் வச்சிருக்காங்க, கோல்டன் ரிட்ரைவர், அப்புறம் டாய் பிரீட்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு வெரைட்டி வச்சிருக்காங்க. அடுத்து பாக்ஸர் வச்சிருக்காங்க, ராட்வீலர் வச்சிருக்காங்க. இப்போ நாம கடைசி வரைக்கும் பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Bro, வணக்கம் bro. Hi bro. இப்போ உங்களுடைய பெயர்? Sabari bro என் பேரு. சோ நீங்க எத்தனை வருஷமா அந்த டாக் ஃபீல்ட்ல இருக்கீங்க bro? Bro நான் maximum 5 to 6 years இருக்கேன் bro. 5 to 6 years. சோ இப்போ கரண்ட்ல என்ன bro பண்ணிட்டு இருக்கீங்க? Bro இப்போ நம்ம கரண்டா பாத்தீங்கன்னா ஷெப்பர்ட்ஸ் ஃபுல்லா மெயினா பண்ணிட்டு இருக்கு bro. சரிங்க. ஷெப்பர்ட்ஸ் வந்து ஃபுல்லா நம்ம ஷோ பண்ணி பிரீட் பண்ணிட்டு இருக்கு. சரிங்க. அது போக கமர்ஷியல்ஸ் படி பாத்தீங்கன்னா நம்ம லாப்ரடார், கோல்டன் ரிட்ரீவர், பாக்ஸர்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு bro. சரி ஓகே bro. சோ ஓவராலா நம்மளுடைய கெனல்ல எத்தனை டாக் bro இருக்கு? Bro ஓவராலா நம்ம கெனல்ல பாத்தீங்கன்னா ஒரு 30 to 35 டாக்ஸ் இருக்கும் bro. 30 to 35 டாக்ஸ் இருக்கு. சோ KCI without KCI அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல ரெண்டுமே இருக்கு bro நம்மகிட்ட. நம்மகிட்ட ரெண்டுமே இருக்கு. நம்மகிட்ட வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு இருக்கு, ஷோ ஸ்டாண்டர்ட் டாக்ஸும் இருக்கு. ஓகே bro. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷோ குவாலிட்டில பண்ணிட்டு இருக்கீங்க. ஷோ குவாலிட்டில ஃபுல்லா எல்லாமே ஷோ குவாலிட்டி தான் bro. சோ ஷெப்பர்ட்ல மட்டும் எத்தனை டாக்ஸ் bro வச்சிருக்கீங்க? ஷெப்பர்ட்ஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 22 டாக்ஸ் இருக்கு bro. 22 டாக்ஸ் ஷெப்பர்ட்ல மட்டும் வச்சிருக்கீங்க. சரி ஓகேங்க bro. சோ மெயினா நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபார்முடைய எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்லுங்க bro மக்களுக்கு. ப்ரோ நம்ம ஃபார்மோட எக்ஸாக்ட் லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம தெலுங்குபாளையம் ப்ரோ. தெலுங்குபாளையம் ரவுண்டானா கிட்ட இருந்து கரெக்ட்டா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் ப்ரோ. சோ கோயம்புத்தூர் மாவட்டம் தெலுங்குபாளையம் ரவுண்டானால இருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ். உங்களுக்கு இந்த டாக் பிசினஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாபா இல்ல ஃபுல் டைம் ஜாபா? ப்ரோ நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடண்ட் ப்ரோ. நான் இப்போ 3rd இயர் படிச்சிட்டு இருக்கேன். சோ 3rd இயர் படிச்சிட்டு இருக்கேன் நானு. எனக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே டாக்ஸ்ல ஒரு கிரேஸ். ஓகே ப்ரோ. ஜஸ்ட் நம்ம ஒரு இன்ட்ரஸ்ட்காக பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. சரி ஓகே ப்ரோ. சோ 3rd இயர் அப்படின்றபோது வந்து பாத்தீங்கன்னா 30 to 35 டாக்ஸ் இப்போ வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. அதற்கான இன்வெஸ்ட்மென்ட் நீங்க எப்படி ப்ரோ அரேஞ்ச் பண்ணீங்க? ப்ரோ இன்வெஸ்ட்மென்ட்னா நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு 2 டாக்ஸ் இருந்துச்சு ப்ரோ. நம்ம சேவிங்ஸ்ல வாங்குன டாக்ஸ் அந்த 2 டாக்ஸ்ல இருந்து அது பிரீட் பண்ணி வர பப்பீஸ். சரிங்க. அதுல இருக்கிற ஸ்டார்ட் பப்பீஸை வச்சு எல்லாம் இவ்ளோ இது பண்ணுச்சு ப்ரோ. ஓகே ப்ரோ. சோ இப்போ நம்ம நார்மலா இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட்ல ஒரு ஸ்டட்டுக்கு அப்படினா எவ்வளவு ப்ரோ சார்ஜ் பண்றீங்க? ப்ரோ ஸ்டட்னா இப்போ நமக்கு பப்பி டர்ம்ஸும் இருக்கு, கேஷ் டர்ம்ஸும் இருக்கு ப்ரோ. கேஷ் டர்ம்ஸ் வந்து பேஸ்ட் அப்பான் தி பிளட் லைன்ஸ். சரிங்க ப்ரோ. அவர் பப்பி டர்ம்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு 2000 பிளஸ் ஒரு பப்பி சார்ஜ் பண்ணுவோம். ஓகே ப்ரோ. சோ இப்போ நம்மளோட கெனல் செட்டப் வந்து ஒரு டாகுக்கு கெனல் செட்டப் என்ன கேஜி அளவு எவ்வளவு ப்ரோ போட்டுருக்கீங்க? ப்ரோ ஒரு டாகுக்கு ஒரு கேஜ் செட்டப் பாத்தீங்கன்னா 6x6 போட்டுருக்கு ப்ரோ. 6x6 ஒரு டாகுக்கு ஒரு அதுல ஒரு பேர் இருக்கும் ப்ரோ. ஒரு பேர் இருக்கும். சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ ஓவராலாக நம்ம கெனலுடைய பரப்பளவு எவ்வளோ ப்ரோ? எத்தனை சென்ட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ? இது ஒரு 16 to 20 சென்ட் இருக்கும் ப்ரோ, சரியா தெரியல. 16 to 20 சென்ட் இருக்கும். ஸோ இந்த இதுக்குள்ளேயே தான் வாக்கிங் போகிறது, விளையாடுறது ஃபுல்லாக இந்த இதுக்குள்ளே தான். அது போக முன்னாடி ஒரு கிரவுண்ட் இருக்கு ப்ரோ, அங்கே எடுத்துகிட்டு போவோம் ப்ரோ ஒர்க்கிங்ஸ்க்கு. ஸோ அங்கே இது எடுத்துகிட்டு போவீங்க, டாக் எடுத்துகிட்டு போவோம். சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ பப்பீஸ்லாம் என்ன ரேட் ப்ரோ நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஜெர்மன் ஷெப்பர்ட் பிரீட் வரும் ப்ரோ. ஜெர்மன் ஷெப்பர்ட்ல வித் கேசியில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பேப்பர்ஸ்ல 20,000 ஸ்டார்ட் இருக்கு ப்ரோ. சரிங்க. 1 lakh வரைக்கும் பப்பி இருக்கு ப்ரோ. 1 lakh வரைக்கும் இருக்கு வித் கேசிஐ அப்படினா. வித் கேசிஐயோட இம்போர்ட் இப்போ டைரக்ட் இம்போர்ட் மேல உள்ள ஒன்னு இருக்கு ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ அதுக்கான இறங்கின பப்பீஸ் வந்து 1 lakh வரைக்கும் 1 lakh வரைக்கும் வரும் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ அடுத்து லேப்ரடார் பப்பீஸ்லாம் என்ன ரேட்ல ப்ரோ? லேப்ரடார் பப்பி ஸ்டார்டிங் 15 to 25 வரைக்கும் இருக்கு ப்ரோ. 15 to 25. டாப் ரேட் ப்ரோ? டாப் லைனேஜ் அப்படினா டாப் லைனா ஒரு 25 to 30 அரௌண்ட் வரும் ப்ரோ. 25 to 30 வரும். சரி ஓகே ப்ரோ. ஸோ அடுத்து கோல்டன் ரிட்ரைவர்?
கோல்டன் ரெட்ரீவர் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே இம்போர்ட்டட் டாட்டர்ஸ் தான் ப்ரோ. சரிங்க ப்ரோ. ப்ரீடிங்ஸ்க்கு ஆகல. ஓகே. இன்னொரு அதுக்கு ஒரு பப்பீஸ் எல்லாம் அவுட் ஆகிறதுக்கு ஒரு 1 இயர்ஸ் ஆயிரும் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ இப்போ நீங்கள் ஒரு கெனல் செட்டப் நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ பப்பீஸ்லேருந்து எடுத்து நீங்கள் க்ரோ பண்ணி அதை ப்ரீட் பண்ணுவீங்களா இல்லை அப்படின்னா அடல்ட்டாவே வாங்கி ப்ரீட் பண்ணுறீங்க? இப்போ வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு ஃபீமேல்ஸ் இருக்கும் ப்ரோ. சரிங்க. நல்ல மேல்ல யூஸ் பண்ணி பப்பீஸ் நல்ல காம்பினேஷன்ல விழுந்துச்சுன்னா பப்பீஸ் ரிட்டைன் பண்ணிடுவோம். சரிங்க. அப்படி இல்லாட்டி நம்ம அடல்ட் ஆர் செமி அடல்ட்ல வாங்கி நம்ம ப்ரீட் பண்ணுவோம் ப்ரோ. அடல்ட் ஆர் செமி அடல்ட்ல வாங்கி பண்ணிக்குவீங்க. எது ப்ரோ பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு? ப்ரோ நமக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீடிங் பண்ணுறதுனால அடல்ட் ஆர் செமி அடல்ட் வாங்கி பண்ணுறது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். மத்தபடி நம்ம ஸ்டாண்டர்ட் ஷோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பப்பீஸ்லேருந்து வளர்த்துறக்கு அது கரெக்டாக இருக்குங்க. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ டாய் பிரீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க. என்ன டாய் பிரீட் ப்ரோ இருக்கு நம்ம கெனல்ல? பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பீகிள் இருக்கு ப்ரோ, ஃப்ரெஞ்ச் புல்டாக் இருக்கு. சரிங்க. இருக்கு ப்ரோ. இந்த 3 டாய் பிரீட் வச்சிருக்கீங்க. ஓகே ப்ரோ. இந்த ஃப்ரெஞ்ச் புல்டாக் அப்படின்றது வந்து என்ன மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் கொண்டது ப்ரோ? ஏன்னா பக்கு தெரியும், பீகிள் தெரியும், சாஃப்டான ஒரு கேரக்டர் அப்படின்ற. ஃப்ரெஞ்ச் புல்டாகும் நம்ம அதே மாதிரி தான் ப்ரோ. அது சாஃப்டாக தான் நல்லா ப்ளேஃபுல் டாக். அது ஓகே. நல்லா ஹியூமன் பாண்டிங் இருக்கிற டாக், நல்லா அட்டாச்சாக இருக்கும் ஹியூமன்ஸ் கூட. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ அடுத்து பாக்ஸர் நம்ம கெனல்ல இருக்கு இல்லையா? ஆமா ப்ரோ. ஸோ பாக்ஸர் எத்தனை கவுண்ட் ப்ரோ வச்சிருக்கீங்க? ப்ரோ பாக்ஸஸ் கரெக்டாக ஒரு பேர் இருக்கு ப்ரோ. ஒரு பேர். ஓகே ப்ரோ. ஸோ அதோட பப்பீஸ்ல என்ன ரேட் ப்ரோ போயிட்டு இருக்கு? அதோட பார்த்தீங்கன்னா நமக்கு 70-75 அந்த பட்ஜெட் வந்துரும் ப்ரோ. 70-75 ப்ரோ. இப்போ ஒரு டாக் கெனல் ஒருத்தவங்க ரன் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவ் வச்சிருப்பாங்க. நான் வந்து ஸ்டட்டுக்கோசரம் பண்ண போறேன், இல்லை நான் ஃபீமேல் எடுத்து வச்சு ப்ரீடிங் பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்ட்டு. ஸோ நீங்க என்ன பேசிஸ் ப்ரோ? பேசிஸாவே நம்ம படி நம்மளோட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் பிளட் லைன்ல டாக்ஸை ஷோ பண்ணும் ப்ரோ. அதுக்காக தான் ப்ரோ நம்ம கெனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டாக் ஷோ பண்றதுக்கோசரம் தான் நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க மெயினா. ஓகே ப்ரோ. ஸோ இப்போ நம்மளோட கெனல் செட்டப் அப்படியே ஓவரால் வியூ அப்படியே பார்த்துடலாங்களா? பார்த்துடலாங்க ப்ரோ. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கெனல் என்ட்ரன்ஸ் இல்லையா? ஆமா ப்ரோ. இதுதான் நம்ம கெனல் என்ட்ரன்ஸ். ஸோ கெனலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட் போட்டிருக்கீங்க. ஆமா ப்ரோ. இதுக்குள்ள தான் டாக்லாம் விளையாடுன்னு சொல்லியிருக்கீங்க. விளையாடுவோம் ப்ரோ. சரி அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ள போலாங்களா? போலாம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்ஸுக்கு பிளேயிங் ஏரியா. ப்ரோ இதுதான் ப்ரோ டாக்ஸோட பிளேயிங் ஏரியா. ஓகே ப்ரோ. ஸோ ஃபுல்லாக வந்து நேச்சுரல் சரௌண்டிங்ல இருக்கு. ஃபுல்லாக நேச்சுரல் சரௌண்டிங் தான் ப்ரோ. இந்த சைடு வாழைத்தோப்பு, அந்த சைடு கரும்பு காடு. சரிங்க. அப்புறம் டாக்ஸுக்கு ஃபுல்லாக ஓட்டு தான் போட்டுருக்கு, ஓட்டு கொட்டை. சரி. ஃபுல்லாக எப்பவுமே டாக்ஸ் எப்பவுமே கூலிங்காக தான் ப்ரோ இருக்கும். ஓகே ப்ரோ. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ப்ரோ டாக்ஸை விளையாட விடுவீங்க வெளியே? டாக்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 2 hours, ஈவினிங் ஒரு 2 hours கம்பல்சரியாக விளையாட வச்சிருவோம். எல்லா பிரீடையும் ஒன்றா திறந்து விடுறதுனால? திறந்து விட மாட்டோம் ப்ரோ. ஒரு 4 dogs 5 dogs எடுத்துட்டு பால் வச்சு ஒர்க்கிங். ஓகே. டாக்ஸ் நல்லா ஃபுல்லாக ரவுண்டாக நல்லா ஓடி ஆடி விளையாட வச்சுட்டு சரி ப்ரோ டயர்ட் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக விளையாட வச்சிருவோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ ஒரு பிரீடை எடுத்து வெளியே விட்டு விளையாட வச்சு உள்ள அடிச்சிருவீங்க. ஓகே. ஒரு நாளைக்கு பராமரிப்பு அப்படின்னா எவ்வளோ நேரம் ப்ரோ அந்த இதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? இந்த கெனல்ல மார்னிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஒரு 5 o'clock உள்ள வந்தோம்னா 8 o'clock வரைக்கும் வேலை இருக்கும் ப்ரோ. அப்புறம் மத்தியானம் திரும்ப வந்து டாக்ஸ் ஒரு யூரின் மோஷனுக்கு திறந்து விட்றதுக்கு அதுக்கு ஒரு 1 hour இருக்கும். திரும்ப நைட் ஒரு 3 to 4 hours ஃபீடிங்க்கு. சரிங்க ப்ரோ. மாதிரி இருக்கும் ப்ரோ. ஸோ என்ன மாதிரியான ஃபீடிங் ப்ரோ நீங்கள் கையாளுறீங்க? என்ன உணவு டாக்ஸ்க்கு ஃபீடிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து கமர்ஷியல் ஃபுட் ப்ரோ. இந்த பெடிகிரி, ஸ்மார்ட் ஆர்ட், அது பிரீடுக்கு தகுந்த மாதிரி மேல் ஃபீமேல்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஃபுட் மாறும் ப்ரோ. சரிங்க. அது போக நைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீஃப் ரைஸ், சிக்கன் அதெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிருவோம். ஸோ ரெகுலராகவே நைட்டு ரெகுலராக பீஃப் தான் ப்ரோ. பீஃப் கொடுக்குறீங்க. ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ ஹீட்டுக்கு வர போகிற டாகுக்கு வந்து ஸ்டட் பண்ணுறதுக்கு மேல் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மேட்டிங் பட் டைமிங்கில் மட்டும் ஒரு பிரத்யேக உணவு கொடுப்பாங்க எல்லா ஃபேமிலியுமே ப்ரோ. அந்த மாதிரி கிடையாது ப்ரோ. இப்போ வந்துட்டு நம்ம எல்லா டாக்ஸுக்குமே எப்பவுமே எல்லாமே ஒரே இதுதான் ப்ரோ. டேப்லெட்ஸ் மட்டும் தான் ப்ரோ வேரி ஆகும். ஃபுட்ஸ் எப்பவுமே எல்லா டாக்ஸுக்குமே ஒன்று தான் ப்ரோ. டாக் ஒரு கன்சீவ் ஆயிடுச்சு நம்ம 30 daysல கன்ஃபார்ம் பண்ணோம்னா டாக்ஸுக்கு வந்துட்டு நம்ம மல்டி விட்டமின்ஸ், கால்சியம்ஸ் அந்த மாதிரி ரெகுலராக நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும் ப்ரோ லிட்டர் ஆகிற வரைக்கும். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம இருக்கக்கூடிய டாக்ஸில் மெயினான பிரீட் சொன்னோன்னா பார்த்துடலாங்க. அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து ஷோ குவாலிட்டியில் சொன்னீங்கல்ல, அந்த மேல்ஸை மட்டும் பார்த்துடலாம் ப்ரோ. சரி ப்ரோ. இந்த டாகை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரோ இவன் பேர் ப்ரூனோ. ஓகே. அட்டென்ஸ்பர்க் ஆடியோட கிராண்ட் சன். ஓகே ப்ரோ. எனக்கு ஏஜ் பாத்தீங்கன்னா 3.5 years ஆச்சு. ஓகே ப்ரோ. இவன் வந்து both cash terms and puppy terms க்கு எலிஜிபிள். ஓகே ப்ரோ. இப்போ வந்து இவன் வந்து அப்கமிங் ஷோஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கான் இப்போ. ஓகே ப்ரோ. இப்போ ஷோக்கு அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் ப்ரோ நீங்க பார்த்து எடுத்துட்டு போவீங்க? ப்ரோ அதுக்கு வந்து டாக்ஸ்க்கு மஸ்ட் வந்து பேப்பர்ஸ் இருக்கணும் ப்ரோ. ஓகே ப்ரோ. டாக்ஸ்க்கு KCI பேப்பர்ஸ் இருக்கணும். சரிங்க. அது போக டாக்க்கு anatomy கரெக்ட்டா இருக்கணும். சரிங்க. அது போக பைட்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ. பைட்ஸ்னா என்ன? பைட்ஸ்னா இந்த பல்லு ப்ரோ. பல்லு வந்து அது கரெக்ட்டா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஓகே. அது போக பாத்தீங்கன்னா டெஸ்டிகல்ஸ். சரி. டாக்ஸ்க்கு 2 டெஸ்டிகல்ஸ் இருக்கணும். சரிங்க ப்ரோ. அதெல்லாம் இருந்துச்சுனா ஷோக்கு அலௌட் ப்ரோ. அதெல்லாம் தான் எடுத்துட்டு போலாம். சோ இப்போ வந்து அடுத்த ஷோக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த ஷோக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இவன் வந்து என்ன டைப்னு பாத்தீங்கன்னா லாங் ஹேர். லாங் கோட்டுமா? லாங் கோட். ஓகே ப்ரோ. இவருக்கு ஸ்டட்டுக்கு எவ்வளவு ப்ரோ சார்ஜ் பண்றீங்க? ப்ரோ இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3000 plus ஒரு பப்பி ப்ரோ. 3000 plus ஒரு பப்பி. கேஷ் டர்ம்ஸ்னா 30000 ப்ரோ. 30000. ஆமா. சரி ஓகேங்க. அடுத்த ஷோலையும் டாக் பாப்போம் ப்ரோ. ப்ரோ அடுத்து இந்த டாக் பத்தி சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ இவன் பேர் பாத்தீங்கன்னா கிங். இவன் வந்து கோடான் வாம்லா மிராஜோட சன்னு. சரிங்க ப்ரோ. இவனோட ஏஜ் பாத்தீங்கன்னா 2.5 years ஆச்சு. ஓகே ப்ரோ. இவன் பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம கேஷ் பேசிஸ் மட்டும் தான் மேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஓகே ப்ரோ. கேஷ் பேசிஸ் மட்டும் தான். கேஷ் பேசிஸ் மட்டும் தான். எவ்வளவு ப்ரோ சார்ஜ் பண்றீங்க? இவனுக்கு வந்து 40 சார்ஜ் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. 40 சார்ஜ் பண்ணிட்டு இருக்கு. ஓகே ப்ரோ. இப்போ கேஷ் பேசிஸ் மீட்டிங்க்கு வர டாக்ஸ் வந்து போர்டிங்க்கு நீங்க வச்சிருப்பீங்க. போர்டிங்க்கு நம்ம வச்சுக்கலாம் ப்ரோ. அதுக்கு உண்டான சார்ஜஸ் எது? போர்டிங்க்கு அதுக்கு உண்டான சார்ஜஸ் தான். எவ்வளவு ப்ரோ போர்டிங்க்கு சார்ஜ்? போர்டிங்க்கு போட்டே 250 ப்ரோ. per day 250. எத்தனை லாக் ப்ரோ பண்ணி கொடுப்பீங்க? ப்ரோ 2 லாக் தான் ப்ரோ. 2 லாக் பண்ணி 2 லாக் தாங்க. ஆல்டர்னேட் டேஸா ப்ரோ இல்ல? ப்ரோ இப்போ வந்துட்டு ஃபீமேலோட 9th டேல எடுத்துட்டு வந்தாங்கன்னா 9th டே ஒன்று 11th டேல ஒன்று ஒரு நாள் கேப் விட்டு
சரிங்க ப்ரோ. ஏன்னா மேலுக்கு அந்த ஸ்டாமினா வேணும் ப்ரோ ஒரு நாளைக்கு. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ உங்க என்ன லைனேஜ் ப்ரோ சொன்னீங்க ஒன் செகண்ட்? இவனோட பிளட் லைன் பார்த்தீங்கன்னா கோடான், வாம், லாம், மிராஜ். ஓகே ப்ரோ. என்ன கோட் ப்ரோ அவங்க? இவன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட் டாக். ஷார்ட் கோட் டாக். முன்ன பார்த்தவங்க லாங் கோட்டுங்களா? முன்ன பார்த்தவங்க லாங் கோட். ஓகே ப்ரோ. ஷார்ட் கோட்ல ஒரு டாக், லாங் கோட்ல ஒரு டாக். ஓகே ப்ரோ. இன்னொரு டாக் இருக்குன்னு சொன்னீங்களா ஷோ குவாலிட்டி? இன்னொரு டாக் ஒன்று இருக்கு. சாதா பாத்தறலாம். பாத்தறலாம் ப்ரோ. அடுத்து இந்த டாக் பத்தி சொல்லுங்க ப்ரோ. இவன் பேரு பாத்தீங்கன்னா ராக்கி. இவன் லாங் ஹேர்டு டாக். இவனுக்கு கரெக்டா 14 months ஆச்சு. 14 மாசம். இப்போ இவனோட பிளட் லைன் பாத்தீங்கன்னா அட்டேன்ஸ்பர்க் டாங்கோவோட சன்னு. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ 14 month அப்படின்றபோது ஸ்டட்டுக்கு இது வரைக்கும் யூஸ் பண்ணிருக்கீங்க ப்ரோ? ஸ்டட் வந்துட்டு இவனை இப்போதைக்கு நம்ம அஃபிஷியலா வெளியே எதுவும் அனௌன்ஸ் பண்ணல ப்ரோ. சரி. நம்மளோட ஃபீமேல்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிப்போம் ப்ரோ. இவனை யூஸ் பண்ணிருக்கீங்க? ஒரு டைம் மட்டும் தான் ப்ரோ யூஸ் பண்ணிருக்கு. ப்ரூவன் ஆயிருக்கீங்களா? இப்போ அந்த ஃபீமேல் கேரிங்ல இருக்கு ப்ரோ. கேரிங்ல இருக்குங்க. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ டோட்டலா 3 டாக் தான் இருக்குங்களா நம்ம கிட்ட, இல்ல என்ன அதிகமா? ப்ரோ இன்னி டாக்ஸ் இருக்கு ப்ரோ. நம்மகிட்ட மொத்தமா 8 மேல்ஸ் ப்ரோ. 5 மேல் வந்துட்டு ஊட்டியில போர்டிங்ல இருக்கு ப்ரோ. ஏன்னா அடுத்த ஷோ சீசன்ஸ் வரனால ஓகே ஊட்டியில போர்டிங் வச்சிருக்கோம் ப்ரோ. ஸோ ஷோக்குன்னு சொல்லிட்டு தனியா போர்டிங் கூட ட்ரெயின் பண்ணுவீங்களோ ப்ரோ? இப்போ என்னன்னா என்ன கான்செப்ட்னா நம்ம ஊரோட கிளைமேட்டுக்கு வந்துட்டு டாக் வந்துட்டு அவ்வளோக்கா சாட்டிஸ்ஃபைட் ஆகாது ப்ரோ. ஏன்னா டாக் வந்துட்டு ஊட்டியில் விட்டாதான் அந்த சில்னஸ்க்கு வந்துட்டு கோட்டு அண்டர் கோட் எல்லாம் நல்லா ஃபில் ஆகும். சரிங்க. ஏன்னா நம்ம இது வச்சிருந்தோம்னா என்னோட கோட்டே கண்டிஷனே கிடையாது. இது எனக்கு நல்லா இன்னும் இந்த அளவுக்கு ஹேர் வரும் ஃபுல்லா. இன்னும் டென்சிட்டி நிறைய வரும் இவனுக்கு. ஸோ இப்போ சில் கிளைமேட்ல டாக் விட்டுருந்தா தான் நல்லா கோட் டென்சிட்டி வரும். அது போக டாக் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஏன்னா இங்க நம்ம வெயில் இருந்துச்சுன்னா டாக் சீக்கிரம் டயர்ட் ஆயிரும் ஒர்க்கிங் கொடுத்தோம்னா. சரிங்க. நம்ம இங்க அரை மணி நேரம் கொடுக்குற ஒர்க்கிங் வந்துட்டு அங்க ஒரு 10 to 15 minutes கொடுத்தா போதும். ஸோ அந்த ஒர்க்கிங்னா என்ன ப்ரோ கொடுப்பீங்க? ஸோ ஒர்க்கிங்னா ஃபுல்லா லீஷ் போட்டு ட்ரெயின் பண்ணுவோம் ப்ரோ. சரிங்க. டாக் ஓடுறதுக்கு லீஷ் ட்ரைனிங் கொடுப்போம். சரிங்க. அது போக பார்த்தீங்கன்னா டாக் ஃபுல்லா பால்ல தான் ப்ரோ ஒர்க் அவுட். பெரிய இடத்துல நல்லா ஃபுல்லா பால் தூக்கி போட்டு நல்லா ஓட விடுவோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் கொடுப்பீங்க? ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க. ஸோ இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட்ல ஸ்டட்டுக்கு வேணும்னாலும் சரி, பப்பீஸ் வேணும்னாலும் சரி நம்மள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ. ஸோ அடுத்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த கமர்ஷியல் பர்பஸ்க்கோசரம் ப்ரீச் பண்றேன் நீங்க பார்த்தலாம். அதோட ஓவராலா பார்த்தலாம். ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ இப்போ நீங்கள் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய இந்த பாக்ஸர், லேப்ரடார், ரெட்ரைவர், பீகிள், டாய் பிரீட் அப்படின்ட்டு நம்ம கெனல் இருக்கக்கூடிய மற்ற டாக்ஸ் எல்லாத்தையும் இதில் கவர் பண்ணிடுவோம் ப்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட் கெனல் இருக்கக்கூடிய பாக்ஸர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ரோ. இந்த பாக்ஸர்ஸ் பார்த்தீங்கன்னா இவன் பேர் ரேம்போ ப்ரோ. சரிங்க ப்ரோ. 3 years ஆச்சு. சரிங்க. டூஃபானோட சன்னு. சரிங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா பிரின்சி இந்த ஃபீமேல் பேரு. சரிங்க ப்ரோ. இந்த இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 years ஆச்சு. ஓகேங்க. அது வந்துட்டு ஓல்டு டாக். அதுக்கு ஒரு 6 years ஆச்சு. 6 years ஆச்சு. அதுக்கு ஃபுல்லா ரெஸ்ட் கொடுத்தாச்சு. சரி ஓகேங்க ப்ரோ. ப்ரீடிங்ல இருந்து. ஸோ இப்போ பாக்ஸருக்கு வந்து கிராப்பிங் வந்து நீங்க பண்ணுவீங்க? கிராப்பிங் வந்து நம்ம பண்ணுவோம் ப்ரோ. இயர் டாப்பிங் வந்து இயர் கிராப் பண்ணி நம்ம டேப் பண்ணுவோம். ஓகே ப்ரோ. ஸோ பாக்ஸருக்குலாம் ஸ்ட்ரெச் சார்ஜ் எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரோ பாக்ஸஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2000 ப்ளஸ் ஒரு பப்பி ப்ரோ. 2000 ப்ளஸ் ஒரு பப்பி. இன் கேஸ் கேஷ் பேசிஸ் அப்படின்னா? கேஷ் பேசிஸ்னா 25 to 30 அரௌண்ட் பண்ணுவோம் ப்ரோ. அது பேஸ்ட் ஆன் தி பிளட் லைன் பார்த்து. சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட 2 ஸ்டட் மேல் இருக்காங்க, ஒரு ஃபீமேல் இருக்காங்களா? இல்லை ப்ரோ, 2 ஃபீமேல்ஸும் ஒரு ஸ்டட் மேல். 2 ஃபீமேல் ஒரு ஸ்டட் மேல். சரி ஓகேங்க ப்ரோ. ஸோ உங்கள் 3 பேருக்கு இந்த ஒரு கெனல் எனஃப்? இவங்க 3 பேருக்கு ஒன்றுமே எனஃப் ப்ரோ. ஒன்றே எனஃப். இந்த கெனலோட சைஸ் ப்ரோ? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6x6. ஓகே ப்ரோ. ஸோ அடுத்த கேனலில் இருக்கக்கூடியது லேப்ரடார்ஸ். இது பார்த்தீங்கன்னா லேப்ரடார்ஸ். சரி. இது வந்துட்டு ஒரு மேலே, இவன் ஸ்டட் மேலே, இது 2 ஃபீமேல்ஸ் ப்ரோ. இது ஸோ ஒரு மேலே 2 ஃபீமேல். ஒரு மேலே 2 ஃபீமேல். ஸோ ஒரு கேனலுக்குள்ள அப்படி தான் பேர் பண்ணியிருக்கீங்க? அப்படி தான் ஃபீமேல் இருக்கு. அது வந்து ஒரு 2-3 கேஜஸ்ல மட்டும் அப்படி இருக்கும் ப்ரோ. ஓகே ப்ரோ. இதெல்லாம் ஒரு மேல் ஒரு ஃபீமேல் மட்டும் தான் ப்ரோ இருக்கும். சரி ஓகேங்க ப்ரோ. டோட்டலா லேப்ரடார்ல எத்தனை டாக்ஸ் ப்ரோ வச்சிருக்கீங்க? ப்ரோ லேப்ரடார்ல மொத்தமா 5 டாக்ஸ் இருக்கு ப்ரோ. நம்ம 5 டாக்ஸ் இருக்கு. ஓகே ப்ரோ. அதுல மேல் எத்தனை, ஃபீமேல் எத்தனை ப்ரோ? ப்ரோ மேல் படி பாத்தீங்கன்னா ஒரு அடல்ட் மேல் ப்ரோ, 2 செமி அடல்ட் மேலுங்க. 2 செமி அடல்ட் மேல். இவனுக்கு 2 செமி அடல்ட்ஸ். ஓகே ப்ரோ. அது பாத்தீங்கன்னா அது போக 2 ஃபீமேல் ப்ரோ. ஓகே ப்ரோ. அடுத்த கட்ட ஸ்டட்டுக்கோசரம் அதை ரெடி பண்ணிட்டு ஸ்டட்டுக்கோசரம் இல்ல, ரெண்டுமே ஷோக்கு போற வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஷோக்கு போற. சோ இப்போ லேப்ரடாரையும் ஷோக்கு எடுத்துட்டு போறீங்க? லேப்ரடாரையும் நம்ம ஷோக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்குண்டான ட்ரைனிங் கொடுத்து அதுக்குண்டான ட்ரைனிங். அது வந்து நம்மலாம் அதெல்லாம் ஊட்டி அனுப்ப தேவையில்லை ப்ரோ. சரிங்க ப்ரோ. ஷெப்பர்ட்ஸ், இந்த ஹஸ்கி, ரெட்ரீவர் அந்த மாதிரி கோட்டோட இருக்கிற டாக்ஸ் மட்டும் தான் நம்ம ஊட்டிக்கு அனுப்பணும். மத்தபடி லேப்ரடார்ஸ், பாக்ஸர்லாம் நமக்கு இந்த இடமே போதும் ப்ரோ. ட்ரைனிங் இங்கே போதும். ஆமா. சோ லேப்ரடார் பப்பீஸ் என்ன ரேட்டுக்கு ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க? 15,000 ஸ்டார்டிங் ப்ரோ. 15,000 ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 25 வரைக்கும் இருக்கு ப்ரோ. 25 வரைக்கும் இருக்கு. ஓகே ப்ரோ. சோ ஸ்டட்டுக்கு எவ்வளவு ப்ரோ சார்ஜ் பண்றீங்க? ப்ரோ ஸ்டட்டுக்கு இவனுக்கு பாத்தீங்கன்னா 2000 பிளஸ் ஒரு பப்பி ப்ரோ. 2000 பிளஸ் ஒரு பப்பி. சோ இப்போ சென்டர்ல நிக்கிறவர் தான் இல்ல ப்ரோ, இவன் தான் ஸ்டட் மேல். சோ அந்த லாஸ்டா நிக்கிறவர் ஸ்டட் மேல். இவங்க 2 பேரும் ஃபீமேலுங்களா? இவங்க 2 பேரும் ஃபீமேல்ஸ். ஓகே. அந்த ஸ்டட் மேலுக்கு ஏஜ் எவ்வளவு ப்ரோ ஆகுது? இவனுக்கு கரெக்ட்டா 2 இயர்ஸ் ஆச்சு ப்ரோ. 2 இயர்ஸ் ஆச்சு. சோ யங் மேல் தான். சரி ஓகே ப்ரோ. சோ அடுத்த இதுல இருக்கத பார்த்தறலாம் ப்ரோ. சோ இதுல லேப்ரடார்ஸ் தான். இதுல 2 லேப்ரடார், இது ரெட்ரீவர் ப்ரோ. சோ இவங்க ரெட்ரீவர்ல மேலுங்களா? ரெட்ரீவர் அது ஃபீமேல் ப்ரோ. செமி அடல்ட் 8 months ஆச்சு. சோ இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா செமி அடல்ட் தான். இவனுக்கு பாத்தீங்கன்னா 7 months ஆச்சு, இவனுக்கு பாத்தீங்கன்னா 8 months ஆச்சு. ஓகே ப்ரோ. சோ அடுத்த கேனல்ல இருக்குது ப்ரோ.
அடுத்து அது கோல்டன் ரெட்ரீவர் ப்ரோ. இதெல்லாம் கமர்ஷியல் டாக்ஸ். இது கோல்டன் ரெட்ரீவர், அது ஷெப்பர்ட். இதெல்லாம் கமர்ஷியல் ப்ரீடிங்க்கு. ஜஸ்ட் ப்ரீடிங் கோசரம் நம்ம வச்சிருக்கு ப்ரோ. சரி ஓகே ப்ரோ. அடுத்த கேஜ்ல இன்சைட் இருக்கதா டாய் பிரீட்ஸ்ங்களா? அடுத்து ஷெப்பர்ட் பப்பீஸ் ப்ரோ. சோ ஷெப்பர்ட் பப்பீஸ் வளர்த்துறதுக்கு இல்ல வளர்த்துறதுக்கு வந்து சேல்ஸ்க்கு தான் ப்ரோ. சேல்ஸ்க்கு. அது என்ன ப்ரோ கோட் பண்ணிருக்கீங்க பிரைஸ்? இது பிரைஸ் வந்து நம்ம பாத்தீங்கன்னா 35 கோட் பண்ணிருக்கு ப்ரோ. ரெண்டுமே KCI சர்டிஃபைட் டாக்ஸ். சரிங்க ப்ரோ. இப்போ பப்பீஸ்க்கு வேக்சினேஷன் டிவார்மிங் எல்லாம் கரண்ட்ல இருக்கு. பப்பீஸ்க்கு இப்போ 60 டேஸ் ஆச்சு ப்ரோ. 60 டேஸ் ஆயிடுச்சு. 60 டேஸ் ஆச்சுங்க. பிரைஸ் எவ்வளவு ப்ரோ கோட் பண்ணிருக்கீங்க? 35 ப்ரோ. 35 வித் KCI. வித் KCI. என்ன கோட்ல ப்ரோ அந்த பப்பீஸ் வராங்க? ப்ரோ இந்த பப்பி மீடியம் கோட் கேட்டகரியில உங்களுக்கு வரும். மீடியம் கோட் கேட்டகரியில வரும். சரி ஓகே ப்ரோ. சோ அடுத்து இதுல இருக்கிறது ப்ரோ? இது வந்து French bulldog ப்ரோ. இது வந்து ஸ்டட் மேல்ங்க. இது இந்தியன் சாம்பியன். இந்த டாக் இந்தியன் சாம்பியன். இது பேர் பகதூர். இது பேர் லகி. சரிங்க ப்ரோ. இதுக்கு எல்லாம் KCI தான். இது KCI சர்டிஃபைட் டாக்ஸ் தான் ப்ரோ. ஓகே. நம்ம கெனல்ல மேக்ஸிமம் எல்லாமே KCI தான். KCI தான் இருக்கு. ஓகே ப்ரோ. அடுத்து இது பாத்தீங்கன்னா பீகிள் ப்ரோ. இது பீகிள் ஃபீமேல்ங்க. சரிங்க. அது பாத்தீங்கன்னா French bulldog. அது செமி அடல்ட் மேல் 8 months மேல். 8 months. இப்போ இந்த மாதிரி டாய் பிரீட்லாம் என்ன ஏஜ் வந்தா ப்ரோ ஸ்டட்க்கு யூஸ் பண்ணுவீங்க? ப்ரோ டாய் பிரீட்ஸ் மேக்ஸிமம் 1.5 years ஆகும் ப்ரோ. 1.5 years ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டட் யூஸ் பண்ணுவோம். அது ஃபீமேலும் அதேதான். ஃபீமேலுக்கு வந்து 14 months ப்ரோ. 8 monthsல ஃபர்ஸ்ட் ஹீட் வரும். செகண்ட் மந்த்ஸ்ல இது செகண்ட் ஹீட் வந்து உங்களுக்கு 14 monthsல வரும். நம்ம அதுல அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். சோ இப்போ இந்த French bulldogங்களா? ஆமாங்க. இந்த பப்பீஸ்ல என்ன ரேட்ல ப்ரோ போயிட்டு இருக்கு? ப்ரோ French bulldog பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 35 ப்ரோ. ஸ்டார்டிங் 35 with KCI ஓட. பீகிள் ப்ரோ? பீகிள் ஸ்டார்டிங் அது 30 ப்ரோ. மேல் ஸ்டார்டிங் 30. ஓகே ப்ரோ. அடுத்து இவங்க ப்ரோ? இவன் பக் ப்ரோ. பக். ஆமா. இவங்களோட ஃபாதர் வந்து டாக் ஆஃப் தி இயர். சரிங்க. இவன் பேர் ராணா. வித் KCI ஓட தான். வித் KCI. ப்ரோ அடுத்து இந்த டாக்ஸ் பத்தி சொல்லுங்க ப்ரோ. இவ பாத்தீங்கன்னா ரெட்ரீவர்ஸ் ப்ரோ. இது மூணுமே பாத்தீங்கன்னா ஒரே லிட்டர் டாக்ஸ். ஓகே. இவங்க அப்பா பாத்தீங்கன்னா டைரக்ட் இம்போர்ட் மேல். ஃபிளாஷ்னு சொல்லுவாங்க. சரிங்க ப்ரோ. இவர் அப்பா இப்போ வந்து உங்களுக்கு வந்து 4 months ஆச்சு ப்ரோ. 4 months தான் ஆச்சு. ஓகே ப்ரோ. சோ இவங்க வந்து என்ன மூணுமே ஒரே லிட்டர் மண்ட்ல எடுத்துறீங்க? ஒரே லிட்டர் மண்ட் ப்ரோ. இதோடது பப்பீஸ்ல இருந்து எடுத்துட்டீங்க? பப்பீஸ்ல இருந்து எடுத்தாச்சு ப்ரோ. நம்ம இதோட அம்மா நம்ம கிட்ட தான் ப்ரோ இருந்துச்சு. சரிங்க. இது வந்து அப்படியே இது ரீடைன் பண்ண பப்பீஸ் ப்ரோ. இது மூணுமே. ஓகே ப்ரோ. எல்லாமே மேலுங்களா? எல்லாமே ஃபீமேல் ப்ரோ. எல்லாமே ஃபீமேல் தான். சோ அடுத்த கட்ட ப்ரீடிங் கோசரம் நம்ம அடுத்த பாக்க ஷோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ப்ரீடிங்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. சரி ஓகேங்க ப்ரோ. சோ இந்த குவாலிட்டில நம்மட்ட பப்பீஸ் எடுங்க. ரெட்ரைவர் என்ன ரேட் ப்ரோ? ப்ரோ மேக்ஸிமம் 75 to 80 அரௌண்ட் வந்துரும் ப்ரோ. 75 to 80. ஏனா இதோட லிட்டரோட பப்பீஸ் எல்லாம் நம்ம 80 கொடுத்துச்சு ப்ரோ. மேல் பப்பீஸ் 80k கொடுத்துச்சு ப்ரோ நம்ம. சரிங்க. அதனால ஃபீமேல்ஸ்ங்கறனால ஒரு 70 to 75 அரௌண்ட் கோட் பண்ணலாம் ப்ரோ. சரி ஓகே ப்ரோ. சோ அடுத்து கெனல்ல இருக்குதுங்க ப்ரோ? அடுத்து இது பாத்தீங்கன்னா நம்ம கோல்டன் ரெட்ரீவர் ஸ்டட் மேல் ப்ரோ. ஸ்டட் மேல். ஆமாங்க. ஓகேங்க ப்ரோ. இவங்க என்ன லைனேஜ் ப்ரோ? இவன் வந்து டார்ஜானோட சன் ப்ரோ. ஓகே ப்ரோ. டார்ஜானோட சன். இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஷ் பேட்டிங் பாத்தீங்கன்னா 30 அரௌண்ட் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. சரிங்க. பப்பி டர்ம்ஸ் பாத்தீங்கன்னா 2000 பிளஸ் ஒரு பப்பி சார்ஜ் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. 2000 பிளஸ் ஒரு பப்பி. ஆமாங்க. சரி ஓகே ப்ரோ. அடுத்ததுல இருக்குறவங்க ப்ரோ? அடுத்து வந்து இது ஜெர்மன் ஷெப்பர்ட் ப்ரோ. வர்க்கிங் லைன் டாக். வர்க்கிங் லைன்னா பழைய லைன் ப்ரோ. அல்சேஷன் னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆமாங்க. அந்த டாக் ப்ரோ. அந்த லைன் டாக்ங்க. இவளுக்கு 8 months ஆச்சு. 8 months ஆச்சு இவளுக்கு. ஓகே ப்ரோ. சோ கொஞ்சம் கார்டிங்க்கு அக்ரெசிவ்க்கு கொஞ்சம் கரெக்ட்டான டாக் ப்ரோ. வர்க்கிங் லைன் வந்து அக்ரெசிவா இருக்கும் ப்ரோ. ஆமாங்க. சரி ஓகே. அடுத்ததுல இருக்குறது ப்ரோ? அடுத்து வந்து இது ராட்வீலர் ப்ரோ. சரிங்க ப்ரோ. இவன் நம்ம ஸ்டட் மேலுங்க. சரிங்க. இவன் பாத்தீங்கன்னா ஆரோனோட கிராண்ட்சன். ஓகேங்க ப்ரோ. இதோட ஃபாதர் பேரு பாத்தீங்கன்னா கேசர்னு ஒரு மேல் ப்ரோ. இதோட ஃபாதர். ஓகே ப்ரோ. இப்போ ராட்டுக்கு எவ்வளவு ப்ரோ சார்ஜ் பண்றீங்க? ராட்டுக்கு வந்து 2000 பிளஸ் ஒரு பப்பி ப்ரோ. 2000 பிளஸ் ஒரு பப்பி. சரி ஓகே ப்ரோ. சோ இப்போ இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட தாண்டி மத்த எல்லா பிரீடுமே வந்து கமர்ஷியலா இது எல்லாமே கமர்ஷியலா பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. அது ஒண்ணு தான் ஷோ கோசம். ஒண்ணு தான் ப்ரோ ஷோ கோசம் பண்ணிட்டு இருக்கு. ஓகே ப்ரோ. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட்ல வேணும்னாலும் மத்த பிரீட்ல வேணும்னா எல்லானாலுமே நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. ஸ்டட் அண்ட் பப்பீஸ்க்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணா எல்லா பிரீட்ஸ்க்குமே நம்ம கான்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ. ஆனா வித் கேசியோட குவாலிட்டியா கொடுக்கலாம். மேக்ஸிமம் ஷெப்பர்ட்ஸ் வந்து நல்ல குவாலிட்டி எனக்கு ஷோ பண்ணனும். எனக்கு நல்ல குவாலிட்டில வேணும்னா ஷெப்பர்ட்ஸ் நம்ம கிட்ட பப்பீஸ் எப்பவுமே அவேலபிளா இருக்கு. எப்பவுமே அவேலபிள் சொல்லுங்க. சரி ஓகே. சரி ஓகே. ரொம்ப நன்றி ப்ரோ. தேவைப்பட்டுச்சு அப்படினா உங்களை கான்டாக்ட் கண்டிப்பா ப்ரோ. थैंक यू ப்ரோ. थैंक यू ப்ரோ.